வணக்கம் நண்பர்களே, இன்றைய பொழுது அரசு டிவி படம் தெரிகிறது. சவுண்ட் நன்றாக உள்ளது. மெனு வால்யூம் வைக்கும் பொழுது எழுத்துக்கள் கோடு கோடாக தெரிகிறது. இதை சரி செய்யலாம் வாங்க. எங்களது சேனலை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பவர் ஸ்விட்ச் ஆன் செய்வோம். எஸ்எம்பி வோல்டேஜை செக் பண்ணி பார்ப்போம். $110 வோல்ட் சரியாக உள்ளது. $180 வோல்ட் சரியாக உள்ளது. $24 வோல்ட் சரியாக உள்ளது. 12 வோல்ட் சரியாக உள்ளது. ஆடியோ வோல்ட் சரியாக உள்ளது. இப்போ மெமரி வோல்ட் வந்து பார்ப்போம். அஞ்சாவது பின் 5 வோல்ட் சரியாக உள்ளது. 6 கிரவுண்டு 7 5 வோல்ட் சரியாக இருக்குது. 8வது பின் 5 வோல்ட் சரியாக இருக்குது. ஸ்டாண்ட் பை வோல்ட்டை பார்ப்போம். 12 வோல்ட்டு, 11 வோல்ட்டு. இது ஸ்டாண்ட் பை அவுட் வோல்ட்டு. ஸ்டாண்ட் பை 12 வோல்ட்டு சரியாக இருக்குது. ஸ்டாண்ட் பை 12 வோல்ட்டு. இந்த 12 வோல்ட்லேருந்து ரெசிஸ்டன்ஸ் வழியாக இந்த டிரான்ஸ்டுக்கு வரும். இந்த டிரான்ஸ்லேருந்து 10 வோல்ட் ஃப்ரீ, 10 வோல்ட் ஆகும். 10 வோல்ட்டு. இந்த 10 வோல்ட்டு 9 வோல்ட் வரைக்கும் வரும். 10லேருந்து 9 வோல்ட்டுக்குள்ளே. இது சிஸ்டம் ஐசிக்கு போவோம். $9.6 வரைக்கும் வருது. இந்த 9 வோல்ட்டு மீட்டுக்கும் போதும், ஆடியோ மீட்டு. இந்த வோல்ட்டில் வேரியேஷன் வந்துச்சுன்னா ஆடியோ மீட்டில் வந்துடும். ஆடியோ வராது, படம் வரும், ஆடியோ வராது, மீட்டில் இருக்கும். இந்த 9 வோல்ட்டு RGB கலருக்கு போகும். இந்த 9 வோல்ட்டு வருதா. இது வந்து ஹெச் ஆசிலேஷனுக்கும் RGBக்கும் போகும். இந்த இடத்துல 9 வோல்ட் விளாட்டாலே ஹெச் ஆசிலேஷன் ஆகாது. இது RGBக்கு போகிறது. இதில் 9 வோல்ட் வரும். இது RGB நெக் போர்டுக்கு போகும். இது RGB சிக்னலு, ரெட், க்ரீன், ப்ளூ. மூணு கலர் சிக்னலும் ஒன்று போல் இருக்குது. மூணு கலரும் ஐசியில் கரெக்டாக வருது. அப்படிங்கும்போது இதில் கலர் பிரச்சனை கிடையாது. ஐசிக்கு வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. மெமரி ஐசியில் வோல்டேஜ் கூடினாலும் வித்தியாசம் வரும். அந்த கோடு வரும். இப்போ நம்ம OSD வரல, மெனு ரிமோட் அமுக்கும்போது கோடாக தெரியுது. மெமரி வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. 10 வோல்ட் கரெக்டாக இருக்குது. இது 5 வோல்ட்டு
இது ரெகுலேட்டர் ஐசி. இதில் வந்து ட்யூனரு இந்த செக்ஷனுக்கு 5 வோல்ட்டு இதிலேருந்தும் போகும். ட்யூனருக்கு 5 வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. அப்படிங்கும்போது 5 வோல்ட்டில் பிரச்சனை இல்லை. ஹெச் டிரைவர் வோல்ட் சரியாக உள்ளது. ஹெச் சிக்னல் பழுதில்லை. RGBயில் வோல்டேஜ் கரெக்டாக இருக்குது. மெமரி 5 வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ ஏன் கோடு வருது, கலரை பார்க்கணும். இதில் ட்ரை அதிகமாக இருக்க மாதிரி தருது. இந்த ஐசியில் ட்ரை அதிகம் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த ஐசி முதல்ல ட்ரை அடிச்சிடும். இதெல்லாம் ட்ரை அடிக்கணும். ஐசியில் ட்ரை அதிகம் இருக்குது. இந்த ட்ரை இருந்தாலும் பல பிரச்சனை வரும். பார்த்தீங்களா, சால்ட்ரு கிளியராக இல்லை. இதை முதல்ல ட்ரை சால்ட்ரு பண்ணிடுவோம். நல்லா ட்ரை அடிச்சிடணும். எல்லா பின்னுமே லூஸ் கான்டாக்டு. இந்த இடத்துல சால்ட் இருக்குது. இது கிறிஸ்டலு. இப்போ எதுவும் ஜாயிண்ட் இருக்கான்னு பார்க்கணும். இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்குது, அதை எடுத்துட்டுருவோம். இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிருக்கு. இப்போ ட்ரை அடிச்சிட்டோம். இப்போ பிசிபியை க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணால் தான்
நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா காயட்டும். இப்போ போர்டு காஞ்சிட்டு இப்போ படத்தை பார்ப்போம். இப்போ ஓஎஸ்டி சரியாயிட்டு. முன்னாடி டிஸ்பிளே வந்து கோடு கோடாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம ட்ரேஸ் ஆல்ட்ரு பண்ணி முடித்த பிறகு அந்த லைன் வரல. இப்போ ஓஎஸ்டி கிளியராக இருக்குது. ஓஎஸ்டி ப்ராப்ளம் சரியாகி விட்டது. இப்போ வால்யூம் எழுத்து வருது, மெனு எல்லாம் கரெக்டாக வருது. எழுத்தெல்லாம் வந்துட்டு எங்களது சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.